இன்றைக்கி பார்க்குற வீடியோ என்ன தெரியுமா? வீட்டில் மசாலா ரெடி பண்ணுறது பார்க்க போகிறோம். சாம்பார் புளிக்குழம்புக்கு வீட்டில் மசாலா ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் மசாலா வந்து நம்ம வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது எவ்வளோ அளவு வேணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பாருங்கள் அப்படின்னா என்னென்ன பொருள் அப்படிங்கிறத எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்ன வறுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். பாருங்கள், மல்லி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு மல்லி இது 1 கிலோ அளவுக்கு வாங்கி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு வந்து எப்படின்னா ஒரு 100 கிராமுக்கு கொஞ்சம் குறைய எடுத்துருக்கிறேன். அதாவது மிளகு காரம் மட்டும் கூட்டிச்சு ரொம்ப காட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு 50லேருந்து 60 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம் தாராளமாக. அது மாதிரி மஞ்சள் ஒரு 150 கிராம். ஏன்னா இந்த மஞ்சள் தான் அதில் மசாலா கொடுத்து நம்ம சாம்பார் புளி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். மசாலா நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், சீரகம் வந்து முழுசாக ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். 50 கிராம் கடலைப்பருப்பு. இது ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை. ஈரமே இருக்கக்கூடாது. நல்லா நீங்கள் எண்ணெயில் வறுத்துட்டு அப்படியே நீங்கள் ட்ரை ஆகிட்டு தான் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து 25 கிராம் அளவுக்கு சோம்பு. அப்புறம் மற்ற ஐட்டங்கள், அதாவது கிராம்பு, ஏலக்காய், பட்டை, மற்ற அந்த வாசனை பொருட்கள் அது மாதிரி எல்லாமே பிடிக்கும். கிராம்பு எல்லாம் பிடிச்சிங்க பாருங்கள். இது எல்லாமே அது மாதிரி கடுகு வந்து கட்டாயம் இதை சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துக்கூடாது. நீங்கள் ஒரு 10 கிராம் 15 கிராம் சேர்த்தா போதும். அது நல்லா புரிய விட்டு போடணும். வாசம் நான் வந்து என்ன செரிமான சக்தி அதிகப்படுத்தும். அடுத்து முக்கியமான பொருள் உங்களுக்கு காமிக்க நச்சிட்டே இருந்தேன். ஏன்னா புளி நினச்சிட்டாதீங்க, புளி இல்லை, ஆக்சுவலாக அது பெருங்காயம், காயத்துண்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அது வந்து எண்ணெயில் பொரிச்சோம்னா கொஞ்சம் நிறைய பஃப்னு வரும். நம்ம பவுடராக போடுறத விட, ஏன்னா பவுடரில் கட்டாயம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கலப்படம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வர வாய்ப்பே இல்லை. ஸோ இது வந்து அப்படியே ஒரிஜினல் பெருங்காயம். இது அப்படியே நல்லா எண்ணெயில் பொரித்து ஒரு ஒயிட் லேயர் மாதிரி பஃபில் மாதிரி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா தட்டிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா எண்ணெயில் வறுத்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் நம்ம போடணும். இதில் இன்னும் திக்னஸ்க்கு என்னென்ன சேர்ப்பாங்க அப்படின்னா, இங்கே துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரொம்ப ஒரு 50 கிராம் துவரம்பருப்பு. அது மாதிரி அரிசி புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்து வறுத்து போட்டோம்னா இன்னும் மசாலா சூப்பராக இருக்கும். இவ்வளோ தாங்க இதில் சேர்க்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாமே. நீங்கள் வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். இதை பார்த்துக்குங்க என்னென்ன வேணுங்கிறத நான் பாருங்கள். பெப்பர், மிளகு இருக்குது, மஞ்சள், மல்லி தனியான்னு சொல்லுவீங்க இல்லையா, மல்லி, சீரகம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், பட்டை, மற்ற வாசனை ஐட்டங்கள். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காயம் வந்து உங்களுக்கு துண்டுக்காக தான் வச்சுருக்கேன். கடுகு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன் அதில் வந்து. அப்புறம் வந்து பூண்டு. இவ்வளோ தாங்க அது தேவையான ஐட்டம். இது ஒவ்வொன்றையும் வறுத்து எடுக்கணும் கட்டாயம். சீரகத்தை மட்டும் வறுக்க தேவையில்லை இந்த ஐட்டத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா. இதில் இன்னொரு ஐட்டம் உங்களுக்கு காமிக்காம விட்டேன். ஆக்சுவலாக இது மிளகாய் வத்தல். நீங்கள் வந்து சில பேர் வந்து மசாலா தனியாக போடுவாங்க, மிளகாய் தனியாக போடுவாங்க, பவுடர் தனியாக அரைச்சிருப்பாங்க. இப்போ ஆக்சுவலாக நான் ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறேன். அந்த அளவுக்கு பார்த்துட்டு காரம் சேர்க்கணும். அதனால் நான் வந்து எடுத்துருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவு தான் எடுத்துருக்கேன் வத்தல் வந்து. ஸோ இந்த அளவு காரம் வந்து இந்த மசாலா எடுத்து வச்சு மசாலா அளவுக்கு சரியாக இருக்கும். இதே ஐட்டம் வறுத்துட்டு எல்லா ஐட்டம் வறுத்துட்டாலும் நல்லா வந்து உங்களுக்கு வெயிலில் பட்டு போல் காஞ்சாதான் பவுடராக நல்லா இருக்கும். அவங்க இதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து போடணும்னு சொன்னாலே பாருங்க, சுருங்கரிசி அளவு போட்டிருக்கேன். பாத்திரம் காய்ஞ்சோன்னு ஈஸியாக இதாகிடுது பாருங்க. ஸோ இதையும் இதில் வறுத்துறோம் பாருங்கள். சொலவு வேலை பேப்பர் பிடிச்சிருக்கேன். சூடாக போட்டுக்கலாம் போக பாருங்கள். அரிசி வந்து வறுத்தல் சேர்த்துலாம் பாருங்கள். ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். பாருங்கள், அது வந்து மிளகு சேர்த்துருக்கு. இதே லைட்டாக நீங்கள் வறுத்துட்டு போட்டுக்கலாம். கருது விட்டாதீங்க, டேஸ்ட்டு மசாலா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. மஞ்சள் வறுத்துருக்கோம், அரிசி, அதுக்கப்புறம் பாருங்கள் மிளகு, பருப்பு வறுத்துடலாம். அடுத்து கடலைப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்து போட்டிருக்கேன். அடுத்து சீரகம் வறுக்க தேவையில்லை. இருந்தாலும் எல்லாத்தையும் வறுத்துட்டோம் இல்லையா, பச்சை வாசம் இல்லாமல் இருக்குதுக்கா லைட்டாக இதையும் நான் வறுக்கேன். நல்லா தண்ணியில் பரட்டினா மட்டும் போதும், ரொம்ப டீப்பான இது பண்ண வேண்டாம். இப்போ வந்து நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுத்துருக்கேன். சோம்பு ரொம்ப சேர்க்கலை, ஏன்னா அப்புறம் பட்டை வாசம் அடிக்கும். இது வந்து நம்ம காமனாக புளிக்குழம்பு சாம்பார் வைக்கிறது தானே, ரொம்ப வாசம் வேண்டாம். அதனால் நான் கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு வறுத்தல் சேர்த்தாச்சு. கடுகு எண்ணெய்லாம் சேர்க்கல, சும்மா தான் பொரிக்க போகிறேன். இதில் ரொம்ப சேர்த்துறாங்க, கசந்து கிடக்கும். ஏன்னா இதிலே கொஞ்சம் உளுந்து இருக்குது. நான் உளுந்து நிறையா சேர்த்தாலும் நமக்கு வந்து வலுவலுன்னு இருக்கும். அது மாதிரி சாம்பாருக்கு நான் சாம்பார் மற்ற குழம்பு எடுத்து வலுவலுன்னு இருக்கும். அதனால் உளுந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. போட்டு விட்ருங்க. பொரிஞ்சாலும் நமக்கு நல்லா வாசனை இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இது வந்து பட்டை ஐட்டம்லாம் செய்ய போகிறேன். கிராம்பு, வந்து ஏலக்காய், கடுக்காய் இது எல்லாமே இதில் சேர்த்து மொத்தமாக போட்டிருக்கேன். லைட்டாக வறுத்துடலாம். இதை பட்டையும் சேர்த்துடலாம்.
பூண்டு. இவ்வளோ முக்கியமான விஷயம் என்னென்னா, பெரிய பூண்டை எடுத்துறாதீங்க, சிறு பூண்டை எடுத்தால் தான் ஈரப்பசை இல்லாமல் காயணும். அதில் முதல்ல வெறும் சட்டி லைட்டாக வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கணும். அப்படின்னா அந்த ஈரப்பசை இல்லாமல் அதில் எல்லாம் ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா மசாலா சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஈரப்பசை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா நாங்கள் வறுத்துக்குங்க. நல்லா கல்லடை மாதிரி வறுத்துக்கணும், கண்ணடி வர மாதிரி ஈரம் இல்லாமல் வறுத்துக்கணும். கொட்டியிருக்கேன் பாருங்கள், மல்லி லைட்டாக வறுத்து அதுலேயும் கொட்டிடுங்க. ஒரு 300 கிராம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். 100 அது கம்மியாக தான் காரத்துக்கு. இது சேர்த்து அரைச்சோம், மொத்தமாக மிளகாத்தூள் போட தேவையில்லை. அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மசாலா அரைச்சிட்டு வந்துச்சு. இதுதான் பவுடர், மசாலா பவுடர் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் மசாலா. ஸோ இதுதான் மசாலா உங்களுக்கு ருசிக்கு காரணம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு பாருங்கள்.